யோ என்னையா பண்ணி வச்சிருக்கீங்க, பீஃப்னு சுட சுட கொடுத்து ஒரு வழியாக்கிட்டீங்க. ரீசெண்டா வெட்டர்னிமடம் டு WCC போற ரோட்ல மரைன் மசாலான்னு இந்த ஃபுட் ட்ரக்கை பார்த்து ஸ்டாப்பிங்க போட்டேன். இங்க இவங்க சுட சுட கொடுக்குற இந்த பீஃப் ஃப்ரையை பார்த்து டெம்ட் ஆகி போய் நானும் ஒரு பிளேட் வாங்கியிருந்தேன். இது கூட முட்டை பொடி மாஸ் அண்ட் பன் பரோட்டாவும் வாங்கியிருந்தேன். முட்டை பொடி மாஸ் வீட்டில் பண்ற டேஸ்ட்ல இருந்துச்சு. பன் பரோட்டா செமையா பண்ணியிருந்தாங்க. அது கூட கொடுத்த மட்டன் கிரேவி ஊற்றி சாப்பிட டேஸ்ட் அல்டிமேட். இந்த பீஃப் ஃப்ரை தான் ஒரு வழி பண்ணிடுச்சு. சாப்பிட டேஸ்ட் பிடிச்சி போய் திரும்ப வாங்க வச்சிடும். வேற லெவல். லாஸ்டா சிக்கன் 65 வாங்கியிருந்தேன். கேட்டதும் சூடா போட்டு கொடுக்குறாங்க. டேஸ்ட் ஓகேவா தான் இருந்துச்சு. இந்த ஃபுட் ட்ரக் எக்ஸாக்டா வெட்டர்னிமடம் டு WCC போற ரோட்ல லெஃப்ட் சைட்ல ஈவினிங் 6 PM இருந்து அவைலபிளா இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க மக்களே.